நாம் இப்போது குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஏற்படுகின்ற இருமல் மற்றும் சளி தொந்தரவில் இருந்து எப்படி விடுபடுவது என்ற எளிய முறையை பார்க்க போகிறோம். ஒரு வெத்தலை, 2 கற்பூரவள்ளி இலை, இவை இரண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க விடவும். 1 டம்ளர் ஆன பிறகு அதை வடிகட்டி ஆற வைத்து சிறிதளவு தேன் வேண்டுமென்றால் சேர்த்து கொள்ளலாம். இல்லையென்றால் அப்படியே குடித்து விடலாம். வாரம் 2 முறை குடித்தால் நன்றாக இருமல் கட்டுக்கோப்பில் வந்துவிடும், குணமாகியும் விடும்.